Hi students, last class we have to discuss carbon monoxide structure and uses. போன வகுப்புல வந்து கார்பன் மோனாக்சைடினுடைய அமைப்பு மற்றும் அதனுடைய பயன்களை பற்றி வந்து பார்த்தோம். And then in this class we will discuss about carbon dioxide preparation. அதாவது இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து எவ்வாறு தயாரிக்கப்படுது, ப்ரொடக்ஷன் எவ்வாறு தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, கம் டு த கான்செப்ட். திஸ் ப்ரொடக்ஷன் ஆஃப் கார்பன் டை ஆக்சைடு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், in this carbon dioxide is nature in free state as well as combined state. அதாவது இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து என்ன செய்யுது அப்படின்னா வந்து நேச்சரின் இயற்கையிலேயே வந்து என்ன செய்யுது அப்படின்னா வந்து தனித்த நிலையிலையும் கூட்டாக சேர்ம நிலையிலையும் வந்து என்ன காணப்படுகின்றது. ஸோ திஸ் இஸ் அண்ட் தென் இட் இஸ் carbon dioxide constituent in air 0.03%. அதாவது காற்றினுடைய பகுதி பொருளாக வந்து எவ்வளவு காணப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 0.03%. It constituent of air in air 0.03%. And then in this carbon dioxide is nature in rock as well as rocks in calcium carbonate and magnesium carbonate, rock as well as calcium carbonate and magnesium carbonate. இயற்கையிலேயே வந்து பாறைகளில் வந்து என்ன செய்யனாக்கா இந்த கார்பன் டை ஆக்சைடானது வந்து கால்சியம் கார்பனேட்டாகவும் மெக்னீசியம் கார்பனேட்டாகவும் வந்து என்ன செய்யனா காணப்படுது. ஓகே, next we will discuss about the production of carbon dioxide. So first of all, in this carbon monoxide reactants with this action of excess of air with the carbon monoxide, and it gives us the carbon dioxide, and it gives us the carbon dioxide. And that time this energy is released delta H equal to 394 kilojoule mole power minus 1. அதாவது அதிகப்படியான காற்றினுடைய முன்னிலையில் வந்து என்ன செய்யுது அப்படின்னாக்க இந்த கல்கரி அப்படிங்கிற கார்பன் மோனாக்சைடு வந்து என்ன செய்யுது வினைக்குட்பட்டு என்ன சொன்னால் கார்பன் டை ஆக்சைடை வந்து கொடுக்குது. அந்த சமயத்தில் வந்து டெல்டா ஹெச் ஈக்குவல் டு 394 கிலோஜூல் மோல் பவர் minus 1 அப்படிங்கிற ஆற்றலை வந்து என்ன செய்யனாக்கும் வெளிப்படுத்துது. ஸோ தென் நெக்ஸ்ட், this preparation of calcination process in this lime is produced carbon dioxide. In this calcination process, calcium carbonate as called as a lime. So at that time this calcium oxide and calcium oxide and carbon dioxide is forming there, and that time this carbon dioxide is forming byproduct. இந்த கால்சியம் கார்பனேட் அப்படிங்கிற அந்த சுண்ணாம்பை வந்து இந்த கால்சினேஷன் முறைப்படி வந்து என்ன செய்யறாங்க வறுத்தெடுக்கும் பொழுது வந்து என்ன செய்யுதுனாக்கும் கால்சியம் ஆக்சைடாகவும் கால்சியம் கார்பன் டை ஆக்சைடாகவும் தோணும் பொழுது இது அதனுடைய துணை பொருளாக வந்து என்ன செய்யறாங்க இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து உருவாகுது. ஓகே, இன் திஸ் லெபார்டரிஸ் மெத்தட், அதாவது தொழில் முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திஸ் மெட்டல் கார்பனேட் reacted with this reaction of diluted HCl, and it gives us a calcium chloride, water, and forming that carbon dioxide. So when we are action of in this laboratory method, இங்கே வந்து என்ன செய்யப்படுனாக்கா தொழில் முறைப்படி வந்து ஆய்வகங்கள் வந்து என்ன செய்யப்படுதுனாக்கா இந்த நீர்த்த ஹைட்ரோக்ளோரிக் அமிலத்தோட இந்த கால்சியம் கார்பனேட் வந்து வினைக்குட்படுத்தப்படும் பொழுது கால்சியம் குளோரைடு வந்து ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆகுது. ஸோ அண்ட் தென் திஸ் ரிமைனிங் ப்ராடக்ட்ஸ் ஆர் H2O. ஸோ ஹியர் 2 hydrogen, so H2. Here 1 oxygen, 3 oxygen is there, 1 oxygen combined with this 2H. So H2O, water, near, and then remaining 1 carbon and then 2 oxygen, so forming that
carbon dioxide. So in this carbon dioxide production of 3 methods is there. These are these. இந்த 3 வழிமுறைகள் வந்துச்சுனாக்கா கார்பன் டை ஆக்சைடான வந்து தயாரிக்கப்படுது அல்லது வந்து உற்பத்தி செய்யப்படுது. ஸோ in this concept you can understood. I think இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். புரிஞ்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.